So good evening. Today we are going to see part 4. So exercise 8.1 part 4. Part 4 la the same question is continued. Fifth question, y equal to a e power 2x plus b e power minus 5x. So nam eliminate panna vendiyathu arbitrary constant a and b. So evlo time differentiate pannanum? Differentiate with respect to a 2 times pannanum. So y dash equal to a e power 2x into 2. Ena 2x la adanoda differentiation 2 into x ku 1 plus b e power minus 5 into minus 5. Idanoda differentiation na minus 5, x oda differentiation 1. So minus 5. Now again differentiate. So again differentiate with respect to x. So y double dash equal to a e power 2x. இது மீன்ஸ் எகைன் இங்க 2a போட்டுக்கிறோம். இதுல திரும்ப இன்டு 2. 2x உடைய டிஃபரன்சியேஷன் இன்டு 2. பிளஸ் இங்க மைனஸ் போட்டுக்கிறோம். மைனஸ் 5b e பவர் மைனஸ் 5 இன்டு மைனஸ் 5. மைனஸ் 5 x உடைய டிஃபரன்சியேஷன். சோ 2. 2 2 சார் 4. சோ 4a e பவர் 2x மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் 25 e பவர் மைனஸ் 5x. சோ இது y டபுள் டேஷ். சோ இது ஈக்குவேஷன் 3 மார்க் பண்ணிக்க y டேஷ் 2 இந்த क्वेश्चन வரது 1 அப்படினு மார்க் பண்ணிக்க. நவ we are eliminating a and b considering 1 2 3. சோ கன்சிடர் 1 2 3 we are going to eliminate a, b, a and b. So determinant value. Determinant equal to 0. இங்க என்ன இருக்கு y. So y இந்த பக்கம் y dash then y double dash. Eliminate பண்ற மெத்தட். So we want to eliminate a and b. So considering these three equations, இங்க y y dash y double dash. அடுத்தது a ஓட கோஎஃபிஷியன்ட் என்ன? E power 2x. செகண்ட்ல ஈஸியா So we are considering 1, 2, 3. இதுல y, y dash, y double dash. Next a க்கு பக்கத்துல என்ன இருக்கு e power 2x. இங்க a க்கு பக்கத்துல இருக்கிறது 2 e power 2x. Next a round பண்ணிட்டு அப்ப ஈஸியா இருக்கும். 4 e power 2x. Now come to b. e power minus 5x. e power minus 5x then b round பண்ணிக்க. So minus 5 e power minus 5x எழுதுறப்போ minus ஓட எழுதணும். Then இங்க ஒரு b விட்டுட்டோம் இல்லையா. So e power இந்த இடத்துல b round பண்ணிக்க. Round பண்ணிட்டதா ஈஸியா இருக்கும். பக்கத்துல இருக்கிறத மீதி எடுத்துருங்க. So 25 e power minus 5x. Isn't it? So e power minus 5x minus e power minus 5x then 25 e power minus 5x. So this is equal to 0. Now e power 2x. Here also e power 2x. Then e power 2x. Then e power minus 5x. E power minus 5x. E power minus 5. So this you will take it as common. So e power 2x then e power minus 5x. Now determinant y dash y double dash. Here the determinant the place la 1. So 1 then 2 then 4. Here also 1 minus 5 then 25
equal to 0. So, in equal to 0, this answer is 0. So, in the next place, you write only y dash, y double dash, then 1 to 4, 1 minus 5, 25, equal to 0. Now, you take the, you expand it. So, y bracket. So, in y bracket, you can have 50. Then, math for 4 minus 3, another minus 3. So, 20. Next, you consider this one. This is what you have minus. Because, second row, first column. Then, all. Second row, first column, all. Then, minus. So, this is narrow, root. Then, this will be weight. So, 1 into 25, மேலே போறப்போ என்ன வரும் மைனஸ் 4 இருந்து இங்க y டாஸ் எழுத மறந்துட்டோம் இங்க y டாஸ் பிராக்கெட் ஸோ y எழுதியாச்சு y டாஸ் இங்க பிராக்கெட் y டாஸ் எழுதுறப்போ இதுக்கு நேராக விட்டுருவோம் ஸோ 25 மைனஸ் 4 நெக்ஸ்ட் கன்சிடர் y டபுள் டாஸ் ஸோ இதுக்கு நேராக போயிடும் இல்லையா இப்போ இங்க என்ன எழுதுவோம் மைனஸ் 5 மைனஸ் 2 இது நேரம் விட்டுரும் இங்கே மைனஸ் 5 தென் மைனஸ் 2 ஈக்குவல் டு 0 ஸோ இஃப் யூ ஆட் யூ ஆர் கெட்டிங் 70 y மைனஸ் இங்கே மைனஸ் பண்ண என்ன வரும் 21 ஸோ 21 y டாட் தென் மைனஸ் 7 y டபுள் டாட் ஈக்குவல் டு 0 ஸோ நவ் வி செக் த ஆன்சர் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு இல்லையா இந்த பாக்ஸ் போட்டிருக்கு இஸ் சீரிஸ் சோ ஆன்சர் இஸ் திஸ் ஒன் செகண்ட் ஒன் செகண்ட்ல 5th சோ செகண்ட்ல 5 4 5 வரும் எலிமினேட்டிங் திஸ் சோ y டபுள் டாஷ் 25 மைனஸ் 4 இங்க மைனஸ் மைனஸ் 5 மைனஸ் 2 தென் இங்கே காமன் இருக்கா சரி இதை பார்க்கல இது இதெல்லாமே காமன் இருக்கு அப்போ 10y மைனஸ் 3 y டாஸ் மைனஸ் y டபுள் டாஸ் ஈக்குவல் டு 0 ஸோ த ஆன்சர் இஸ் 10y மைனஸ் 3 y டாஸ் மைனஸ் y டபுள் டாஸ் ஈக்குவல் டு 0 இதில் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்னா y டாஸ் டேர்ம் சைன் சேஞ்ச் பண்ணியிருக்கு y டபுள் டாஸ் ஃபஸ்ட்டு மைனஸ் ப்ளஸ் இருக்கு இப்போ எப்படி நம்ம எக்ஸுக்கு பக்கத்தில் மைனஸ் இருந்தால் அவாய்ட் பண்ணணும் இல்லையா இந்த சேம் வே y டபுள் டாஸுக்கு பாசிட்டிவாக மாற்றிருக்கு இதுக்கு சைன் சேஞ்ச் பண்ணுறோம் ஸோ 3 y டாஸ் இந்த ப்ளஸ் மைனஸ் ஆகிடுச்சுன்னா 10y ஈக்குவல் டு 0 இங்கே y டபுள் டாஸ் வந்து நெகட்டிவ் சைடில் இருக்குது இது அப்படியே பாசிட்டிவாக மாற்றி ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு y டாஸ் y டபுள் டாஸ் y டாஸ் y டாஸ் ஈக்குவல் டு 0 அப்படின்னு கொடுங்க ஸோ ஆன்சர் இஸ் y டபுள் டாஸ் 3 y டாஸ் மைனஸ் 10y ஈக்குவல் டு 0 ஸோ திஸ் ஒன் இஸ் கரெக்ட் ஸோ இன் திஸ் கொஸ்டின் வி ஆர் எலிமினேட்டிங் ஏ அண்ட் பி அண்ட் கன்சிடரிங் தீஸ் த்ரீ ஈக்குவேஷன்ஸ் அண்ட் இந்த டிட்டர்மினன்ட் ஃபார்மில் போடுறோம் இதில் ஈ பவர் 2s காமனாக எடுக்கிறோம் இதை அந்த சைடு கொண்டு போனால் 0 ஆயிடும் இதில் எடுக்கிறப்ப மட்டும் கேப்டாக எடுக்கணும் இந்த மாதிரி எடுத்தோம்னா கொஞ்சம் லாங் எக்ஸ்பென்சிவ் ஆகிடும் ஸோ இந்த y டாஸ் y டூ டாஸ் ஸோ காலம் வைஸாக எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரோ வைஸாக எடுக்கிறத விட இன் சம் கொஸ்டின்ஸ் ரோ வைஸ் இஸ் ஈஸி இந்த கொஸ்டின் தான் காலம் வைஸ் எடுத்தோம்னா இந்த நம்பர்ஸ் மட்டும் வரும் தென் ஆஃப்டர் take the common and write the answer in the standard form.